Hello everyone, welcome to our channel Miracles of Nature. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா 94% பீப்புள்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. பார்க்குற அத்தனை பேத்துக்கும் நன்றி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் 6 hours ஆகுது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். டுடே நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பூந்தமல்லியில் ஒரு கோயிலில் இருக்கோம். இது கோயிலுடைய குளம். இங்கே நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த குளம் நம்பலை. ஏன் என்ன ரீசன்னு எனக்கு சரியாக தெரியலை. ஒரு வேளை தண்ணி உள்ளே வர்றதுக்கான இடம் ஏதாவது அடைப்பட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியலை. இன்றைக்கி நம்ம வந்து எந்த கோயிலில் இருக்கோம் அப்படின்னா அருள்மிகு திருக்கஞ்சி நபிகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற பூந்தமல்லியில் இருக்கிற வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் தான் இருக்கும். இந்த கோயிலில் இருக்கிற திருக்கஞ்சி நபிகள் வந்து பார்த்திங்கன்னா யார், ராமானுஜருடைய குருநாதர் என்று அழைக்கப்படுவார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வரதராஜர் என்ற திருநாமத்துடன் தன் பின் தலையில் வந்து சூரியனுடன் காட்சி தருகிறார் இந்த கோயிலில். இதுதான் வந்து கோயிலுடைய முன்பகுதி கோபுரம். இது மிகவும் பழமையான கோயில். கிட்டத்தட்ட 1200 வருடங்களுக்கு மேலே பழமையான கோயில் இது. இந்த கோயில் வந்து சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லி கூறப்படுது. இந்த கோயிலுடைய உள் அமைப்பு கோயில் உள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு பலிபீடம், 2 கம்பங்கள் இருக்குது, அதாவது கொடிமரம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முழுக்க கருங்கற்களாலே செய்யப்பட்ட கொடிமரம். அந்த கொடிமரத்தில் மேலே ஏறுறதுக்கு ஏணியும் எதுவுமே தேவையில்லை. சைடில் பார்த்திங்கன்னா அந்த ஒரே தூண்கள்லேயே வந்து பிடித்து மேலே ஏறுற மாதிரி வந்து கால் வைக்கிற அளவுக்கு இடம் விட்டு இருக்காங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்கச்சி அப்படின்றவுடைய, அதாவது ராமானுஜர் குருவுடைய அவதார தலம் அப்படின்னே சொல்லலாம். திருக்கச்சி நபிகள் வந்து திருமாலுக்கு விசிறி சேவை செய்ய எண்ணி முதலில் வந்து ஸ்ரீரங்கம் சென்றார் அப்படின்னும், அவருக்கு காட்சி சுவாமி என்ன சொல்லியிருக்கார், ஸ்ரீரங்கநாதர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தான் வந்து காவேரி நதிக்கரையில் இருப்பதால் குளிர்ச்சியாக இருப்பதாகவும், எனவே எனக்கு விசிறி தேவையில்லை அப்படின்னு சொல்லி வந்து ஸ்ரீரங்கநாதர் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பின்னர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா திருக்கச்சி நபிகள் என்ன பண்ணிருக்காருன்னா திருப்பதி சென்றிருக்காரு. அங்கே வெங்கடேச பெருமாள் என்ன அவரிடம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, மலை மீது இருப்பதால் வந்து தனக்கு குளிர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா காஞ்சிபுரம் வந்திருக்காரு. காஞ்சி வரதராஜர் வந்து பிரம்மன் நடத்திய யாக குண்டத்தில் இருந்து தோன்றியதால் உக்கிரமாக இருந்தார் அப்படின்னும், அவர் மீது கொண்ட அன்பின் காரணமாக திருக்கச்சி நபிகள் அவருக்கு விசிறி சேவை செய்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சம்பவத்தை குறிக்கும் விதமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கு 3 பெருமாளும் ஒரே கோயிலில் இருக்காங்க. அதாவது தனித்தனி சன்னதி உள்ளது. மூவருக்கும் தனித்தனியாக பிரம்மோற்சவமும் நடத்தப்படுது. அதாவது எந்தெந்த பெருமாள்னால் ஸ்ரீரங்கநாதர், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெங்கடேச பெருமாள், திருப்பதியில் இருக்கிற ஏழுமலையான் வெங்கடேச பெருமாள், அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமாள். இந்த 3 பெருமாளுமே இங்கே இருக்காங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கைப்புறத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 3 பெருமாளுமே, அதாவது வரதராஜ பெருமாளும் திருப்பதி ஏழுமலையானும் இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து யார், நம்ம வரதராஜ பெருமாள் இருக்காங்க. உள்ள மூலஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்கச்சி நபிகளுடைய சிலை தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா திருக்கச்சி நபிகளுடைய குருநாதர் ஸ்ரீ ஆளவந்தார் சன்னதி இது. இது வந்து அவருடைய சன்னதியில் முன்னாடி தூணில் இருக்கிற கல்லில் செய்யப்பட்ட வந்து சிற்பங்கள். இது இந்த கோயில் வந்து மிகவும் ரொம்ப பழமையான கோயில் இது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற சிற்ப வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப அற்புதமாகவும் ரம்மியமாகவும் இருக்கும். இதில் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூவிருந்த வள்ளி தாயாருடைய சன்னதி இருக்குது. இந்த பூந்தமல்லி அப்படின்ற இந்த ஊருக்கு பேர் வந்ததுக்கு காரணமே இந்த தாயார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த தலத்தில் உள்ள மகாலட்சுமி தாயார் வந்து மல்லிகை மலரில் வந்து அவதரித்தவளாம். அதனால் வந்து புஷ்பவல்லி என்று வந்து இந்த தாயாரை வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க. பூவியிலிருந்து அவதரித்த தாயார் உள்ள ஊர் என்பதால் இந்த ஊருக்கு என்னென்னு அழைச்சிருக்காங்க அப்படின்னா பூவியிருந்த வள்ளி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு பின்னர் மருவி பூந்தமல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. இதுதான் அந்த புஷ்பவல்லி தாயாருடைய சன்னதி. இது அந்த புஷ்பவல்லி தாயார் சன்னதி இருக்கு இல்லைங்களா, அது உள்ளே இருக்கிற ஒற்றைக்கல் தூண் இது.
எவ்வளவு செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஒரே கல்லில் எவ்வளவு செதுக்கியிருக்காங்க. அந்த குதிரையிலேருந்து அந்த குதிரையை தாங்குகிற யாழி, அது குதிரை மேலே ஒருத்தர் உட்காந்துருக்கார் இல்லைங்களா, அது இந்த தூண் எல்லாமே வந்து ஒரே கல்லுலேயே வந்து செதுக்கியிருக்காங்க. அது போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது கோயிலுடைய நுழைவு வாயில், புஷ்பவல்லி தாயாரோட நுழைவு வாயில். கோயில் அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா இது முழுக்க முழுக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருங்கற்களாலே, அதாவது கிரானைட் கற்களாலேயே கட்டப்பட்ட கோயில் இது. இந்த கோயில் இந்த உள்ளே இருக்கிற 4 தூண் தான் வந்து மிகவும் அற்புதமான ஒரு கலைநயத்தோடு வந்து இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே நல்லாவே தெரியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெருமாள் உள்ளே இருப்பாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த சன்னதி 3 பக்கமும் 3 பெருமாள்கள் இருப்பாங்க. மூலவர் சன்னதியில் வந்து திருக்கச்சி நபிகளுடைய சிலைகள் இருக்கும். அந்த பெருமாள் கோயிலில் முன் வழியில் உள்ள இது சிலை, இதுவும் ஒற்றை கல்லால் செதுக்கப்பட்ட சிலை தான் இது. இது நல்லா பாருங்கள். ஒரு ஆளியோட மேலே 2 பெண்கள் அமர்ந்து அந்த ஆளியை அடக்கி, அதாவது அதை வைத்து போருக்கு செல்லும் காட்சி போல் வந்து ஒரே கல்லால் செதுக்கி அவ்வளோ அழகாக செதுக்கிறது. எவ்வளோ அகலமான பாறைகள் பாருங்கள். இந்த தூண் 2மே ஒரே கல்லால் செய்யப்பட்ட தூண்கள் தான், வெவ்வேறு கல்லால் செய்யப்பட்ட தூண்கள். இது அதே கல்லுடைய அடுத்த பகுதி, அதே சிலையுடைய அடுத்த பகுதி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆளியோடைய அந்த பக்கத்தில் ஒரு பெண்ணும் ஆளியின் இந்த பக்கத்தில் ஒரு பெண்ணும் வந்து அமர்ந்து ஆளியை வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற மாதிரி வந்து உருவம் வந்து இது பண்ணியிருப்பாங்க, செதுக்கியிருப்பாங்க, கருங்கற்களில் செதுக்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தூண்கள் வந்து இந்த கோயிலில் நிறையா இருக்குது. இந்த ஒரே ஒரு தூணை மட்டும் நான் வந்து 3 பக்கமும் எடுத்திருக்கேன். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே நல்லாவே தெரியும். இதுதான் கோயிலுடைய நுழைவு வாயில். பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு மண்டபம், அதுக்குள்ளே ஒரு பெரிய ஹால் ஒன்று இருக்குது, மண்டபம் ஒன்று இருக்குது. அதில் தான் 2 பகுதிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா 3 பெருமாள்களை அவதரித்திருக்காங்க. இந்த கோயிலுடைய முன்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன அறைகளாக இருக்குது. அறைகளுக்குள்ளே கோயிலுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க போல், பழைய பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க போல். கோயிலுக்குள்ளே கிணறு, கோயிலுடைய நிலம் ஏகப்பட்ட நிலம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்கிரமிச்சு தான் இருக்குது. எப்போ அந்த நிலத்தெல்லாம் வந்து கவர்மெண்ட் கையகப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. அதெல்லாம் எடுத்தாவே இன்றைக்கி இருக்கிற கோயிலுக்கு நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு அதிகப்படியான வருமானங்கள் வரும். அதை வைத்து நிறைய நல்ல செயல்களை செய்யலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கோயிலில் வந்து முழுக்க கீழே 2 வரிகள் மட்டும் பார்த்திங்கன்னா நிறைய கல்வெட்டுக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. கோயிலை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் அப்போ உருவாக்கப்பட்ட சிலைகள் வந்து இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்குது பாருங்களேன். பாதுகாக்கிறதுக்கு இடமில்லை, அல்லது இது எங்கே இருந்து விழுந்தது அப்படின்னு சொல்லி தெரியலை. இதை எடுத்து திரும்ப பயன்படுத்தாமையே இருக்காங்க. முழுக்க அதாவது ஒயிட் கிரானைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கல்லால் செய்யப்பட்ட சிலைகள் இதெல்லாம். பூந்தமல்லியில் இருக்கிற பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்று. உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் நிறையா மரக்கன்றுகள்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, கோயிலுக்குள்ளே வந்து ஆலமரமோ இல்லை அரச மரமோ வைக்கும்போது அது வந்து எப்படியா இருந்தாலும் வந்து கோயிலுடைய இதை வந்து சேதப்படுத்துது. ஏன் அப்படின்னா அதோடய விதைகள் வந்து எந்த இடத்துல விழுந்து முளைக்குதுன்னே தெரிய மாட்டுது.
அது முளைச்சதுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு தன்னுடைய வேரை ஸ்ட்ராங்காக ஆணித்தனமாக இறக்குது அப்படின்றத வந்து நான் இன்னும் வேறு ஒரு இடத்துல வந்து ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அதை பற்றின வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு காணொலியில் வந்து போடுறேன் உங்களுக்கு. நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய அடித்தளத்தை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அமைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கோயிலை சுற்றியே நம்ம வந்தாச்சு. இந்த சன்னிதானத்தில் தான் பார்த்திங்கன்னா திருக்கச்சி நபிகளுடைய சிலை இருக்குது. இது கோயிலுடைய உள்ளே வந்த என்ட்ரன்ஸ் தான். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க, நான் அதை திருத்திக்கிறேன். தேங்க்யூ.